Welcome to Technicalgopiji. Subscribe பண்ணுங்க பக்கத்துல இருக்க bell icon-ஐ press பண்ணுங்க. Thank you. ஹலோ ஹாய் வணக்கம் அஸ்ஸலாமு அலைக்கும் சௌத்ரம். இன்றைக்கி நீங்கள் பார்த்துட்ருக்கிறது அவுட்டோர் 110 வந்து ஒனிடா. என்ன ப்ராப்ளம் அப்படின்னா வந்து கேபிள் டியூப் வந்து ஃபால்ட்டாக இருந்தது. ஸோ ஃபஸ்ட்டு நாங்கள் நைட் வந்து செக் பண்ணும் பொழுது இது இந்த சிம்டம் தெரிஞ்சது. ஸோ அதுக்கப்புறமா தான் நம்ம மார்னிங் வந்து ஒர்க் பண்ணி கொடுத்தோம் உங்களுக்கு. இது வந்து ஒனிடா 110 இது ஓல்டு டைப் தான். இது 2014, 2012, 2013 வந்தது. ஸ்டிக்கர் இல்லை, ஸோ அதனால் 3 ஸ்டார் யூனிட் இது. இதில் இன்னொரு ப்ராப்ளம் என்னென்னா இன்டோர் வந்து லீக் ஆகிடுச்சுன்றதுனால நம்ம கேரியர் இன்டோர் வந்து 110 வந்து இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். ஸோ அது பண்ணி ஒரு 1.5 இயர்ஸ் ஆகிடுச்சு அது. ஸோ இப்போ வந்து இந்த ப்ராப்ளம் வந்திருக்கு. இது வைப்ரேஷனில் வந்திருக்கு. ஏன்னா இந்த இடத்துல டஸ்ட் அதிகமாக இருக்கிறதுனால அவுட்டோர் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பிளாக் ஆனதுனால இது வைப்ரேஷனில் வந்திருக்குன்றது கன்ஃபார்ம் பண்ணிட்டோம். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறது தான் 0.7 கேபிள் டியூப். இதை நம்ம லீக் எப்படின்றத நம்ம பிரித்து பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முதல்ல ஃபஸ்ட்டு சேஃப்டி ஒர்க் பண்ணுங்கள். ஏன்னா எலக்ட்ரிக்கல் வித் மெக்கானிசம் இது. ஸோ இது டெக்னீஷியனுடைய எல்லாருக்குமே நான் வந்து ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். ஸோ இது சேஃப்டியாக பண்ணலாம் வாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து இப்போது மார்னிங் வந்துட்டோம். மார்னிங் வந்துட்டு இதை ஓப்பன் பண்ணலாம். ஃப்ரண்ட்டு பேனல்லாம் ஓப்பன் பண்ணி தான் இது பண்ண வேண்டியதாக இருக்கும். பாருங்கள், இது நம்ம ஆஃப்டர் வாஷும் பண்ண போகிறோம். ஸோ இதை ஃபுல்லாக ஸ்க்ரூஸ்லாம் கட்டுறாரு, நம்மளோட தம்பி வந்து கட்டுறாரு. ஸோ இது ஃப்ரண்ட் பேனல் பாருங்கள், அவுட்டோர் ஃப்ரண்ட் பேனல் இது. ஸோ இப்போது லாஸ்ட் டைம் தான் இது பண்ணி கொடுத்தோம். பட் என்ன இருந்தாலும் இது டஸ்ட் வந்து ஹெவியாக இருக்குது. இதில் இப்போ வாஷ் பண்ணும்போது உங்களுக்கு நல்லாவே தெரியும். பம்பில் தான் வாஷ் பண்ண போகிறோம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்குது கேபிள் டியூப். இது ப்ளீஸ் ஒர்க் வந்து சேஃப்டியாக பண்ணுங்கள் பிரதர்ஸ். இது எலக்ட்ரிக்கலில் கை வைக்கும் பொழுதோ ஃபுல் அண்ட் ஃபுல் கீழே வந்து இப்போது பிரேக்கர் ஆஃபில் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஃபேஸ் நியூட்ரல் கட்டிட்டு அதுக்கு அடுத்தது ஃபைனலாக வந்து எர்த் கட்டும் பொழுதோ நம்மளுக்கு ரொம்ப சேஃப்டியாக இருக்கும். ஸோ இது ஃப்ரண்ட் பேனல். இது சைட் பேனல்லாம் நம்ம கழட்டினா மட்டும்தான். பாருங்கள், இப்போது கேபிள் டியூப் வந்து எந்த இடத்துல வந்து உராஞ்சி இருக்குன்றது பார்த்துங்க. ஸோ இதில் வந்து எப்படி லீக் இருக்குன்றது நான் இப்போது கேஸ் வந்து அப்லோட் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். ஏன்னா சுத்தமாக இல்லை. எப்போவுமே லீக் செக் பண்ணுறது இருந்தாலும் நம்ம வந்து கேஸ் லீக் வந்து செக் பண்ணுறது கொஞ்சம் ஃப்ரீ-ஆன் 22 போய் ஃப்ரீ-ஆன் 22 யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ கொஞ்சோண்டு போட்டுட்டு நம்ம வந்து யூஸ் பண்ணுறோம். பாருங்கள், இப்போது சோப் ஆயில் வந்து இது பண்ணியிருக்கோம். ஸோ அது ஸ்ப்ரெட் ஆகுது பார்த்தீங்களா. இங்கே தான் வந்து மெயின் கூலிங் பர்ஃபார்மன்ஸு இங்கே தான் இதுவாகுது கேபிள் டியூப் மூலயமா. ஸோ இப்போ பாருங்கள், பபுள் வருது. ஸோ முதல்ல வந்து நம்ம இன்டோர் அவுட்டோருக்கு வந்து கனெக்டை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். அப்போ தான் ப்ராப்பராக ஒர்க் பண்ண முடியும். ஸோ டிஸ்சார்ஜ் செக்ஷன் ரெண்டுமே வந்து எடுத்து விட்டாச்சு. ஸோ அது முன்னாடி ரஃபிங் பண்ணிவிட்டு கேபிள் டியூப் வந்து சைஸு அண்ட் லென்த்தை வந்து நம்ம செக் பண்ணுறதுக்காக எடுக்கிறோம் இப்போது. ஸோ இப்போ பாருங்கள், ரெண்டும் கனெக்டிவிட்டி இல்லை. இப்போது இது லாஸ்ட்டு, இது ஒரிஜினல் இல்லை. இந்த கேபிள் டியூப் ஆல்ரெடி ஒரு டெக்னீஷியன் மாற்றிருக்காரு. ஸோ இது செகண்ட் டைம் நம்ம மாற்றுறோம். இது செகண்ட் டைம் மாற்றும் பொழுது பாருங்கள். ஸோ பாருங்கள் எவ்வளோ டஸ்ட் இருக்குது பாருங்கள் அவுட்டோரில். இது நியர் மெயின் ரோடு இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து 3 மந்த்லேருந்து 6 மந்த்க்குள்ளே கண்டிப்பாக இந்த மாதிரி டஸ்ட் ஆகிடும். ஸோ வாஷ் பண்ண கம்ப்ரஸனுடைய பர்ஃபார்மன்ஸ் நல்லாயிருக்கும். எப்போவுமே நிறைய பேர் நினச்சிட்ருக்கோம் இன்டோர் ஜென்ரல் சர்வீஸ் பண்ணால் சரியாக போயிடும் அப்படின்ட்டு. இது ஹார்ட் ஆஃப் கம்ப்ரஸர் வந்து அவுட்டோரில் தான் இருக்குன்றது நிறைய பேருக்கு நம்ம சொல்லணும். ஏன்னா ஜென்ரல் சர்வீஸில் வந்து நம்ம இன்டோர் மட்டும் வாஷ் பண்ணுறோம் அப்படின்ட்டு நினைப்பாங்க. அவுட்டோர் வாஷ் பண்ணுறது நம்ம வந்து பண்ணிவிட்டு நம்ம அதுக்கேற்ற சார்ஜ் பண்ணோன்னா யூனிட் வந்து லாங் லைஃபாக வரும். ஏன் லாங் லைஃப் இப்போ வரதில்லை அப்படின்னா அவுட்டோர் நம்ம வாஷ் பண்ணுறதில்ல. ஸோ இப்போ பாருங்கள், ஓல்டு அண்ட் நியூ கேபிள் டியூப் வந்து வச்சுருக்கோம். இது 0.7 இது சைஸு, 32 இன்ச்சஸ் இது லென்த்து. ஸோ இப்போ பாருங்கள், ரெண்டு மவுத்தும் வந்து நம்ம எப்போவுமே அந்த ஏர் வந்து போகக்கூடாதுன்றதுனால நம்ம பஞ்சிங் பண்ணி வைப்போம். ஸோ இப்போ க்ளீன் பண்ணிவிட்டு ஸோ வெல்ட் பண்ணும்பொழுது ப்ராப்பராக வெல்ட் பண்ணுது. ஸோ இது மைன்யூட்டு பைப்புன்றதுனால நம்ம வந்து
பண்ணுற வெல்டிங் வந்து அதனுடைய சின்ன ஒரே ஒரு வெல்டு வந்து உள்ளே போயிடுச்சுனா கூட பிளாக் ஆகிடும். ஸோ அதனால் ப்ராப்பராக இது வந்து வெல்ட் பண்ண சொல்ல ப்ராப்பராக வந்து வெல்ட் பண்ணணும். பாருங்கள், இப்போ சைஸ் பண்ணியாச்சு. நம்ம ஒரு கெப்பாசிட்டி மூலயமா அதனுடைய சைஸ் என்னவோ அதை கரெக்டாக நம்ம லேஅவுட் பண்ணிட்டோம். இப்போ கரெக்டாக வச்சுட்டோம். அவங்களுடைய நம்ம அடிக்கிற அந்த சின்ன ஒரு வெள்ளு சரக்கு கூட உள்ளே போகக்கூடாது. ஸோ அது ப்ராப்பராக வந்து பண்ணணும். லென்த் எவ்வளோ உள்ளே போனாலும் பிரச்சனை இல்லை. ஸோ மேலே வச்சு அடிக்கும் போது கண்டிப்பாக அதனுடைய சரக்கு உள்ளே போயிடும். சின்ன உள்ளே போனால் கூட நம்மளுக்கு அது பிளாக் ஆகிடும். ஸோ ஃப்ளஷ் அவுட் பண்ண சொல்ல நல்லா தெரியும். அதேமாதிரி வேக்கம் போட சொல்ல, அவுட்டோர் வேக்கம் போட சொல்ல ஈஸியாக தெரிஞ்சிடும். ஸோ இப்போ க்ளீன் பண்ணிடலாம். டஃப்லான் பழைசு எல்லாமே எடுத்துடலாம் அது. ஸோ இப்போ வந்து நம்ம செக்ஷனை வந்து க்ளோஸ் பண்ணிட்டோம். டிஸ்சார்ஜை வந்து ஆலன் கீழே இது பண்ணிவிட்டு இப்போ வேக்கம் தனியாக போட போகிறோம். ஸோ பாருங்கள், இப்போ வந்து டிஸ்சார்ஜ் க்ளோஸ் பண்ணிடுறோம். ஸோ இப்போ நம்ம வேக்கம் போடுறது ப்ராப்பராக இருக்க போகுது. அவுட்டோர் ஃபஸ்ட்டு வேக்கம் போட்டுடுறோம். செகண்ட் இன்டோர் வேக்கம் போடுறது உங்களுக்கு நம்ம காட்டலாம். இப்போ ரெடி, வேக்கம் ரெடி. இப்போ பாருங்கள், இது 5 மினிட்ஸ் போட போகிறோம். ஸோ வேக்கம் ஆகிட்டு இருக்குது. இப்போது அவுட்டோர் தனியாக ஆகிட்டுருக்கு. நம்ம எல்லாருமே இன்டோர் அவுட்டோர் தனியாக இப்போ எல்லாம் ஒன்றா சேர்த்து போடுவாங்க. பட் இருந்தாலும் இது அவுட்டோரில் ப்ராப்ளம் வந்துச்சுன்னா கன்ஃபார்மாக நம்ம வந்து தனியாக வேக்கம் போடுறது ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா இப்போ லீக் செக் பண்ண போகிறோம், நம்ம அதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், ரெண்டுமே யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வேக்கம் போட்டாச்சு. இப்போ க்ளோஸ் பண்ணிவிட்டு R22 கேஸ் இது யூஸ் பண்ணுறது வந்து R22 கேஸ். ஸோ வேக்கம் ஆஃப் பண்ணிடலாம். சேஃப்டியாக ஆஃப் பண்ணலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், R22 வந்து பட்ச் பண்ணியாச்சு. இப்போ கிளியராக இருக்குது. இப்போது ஒரு 100 PSI கொடுத்துட்டு நம்ம வந்து அந்த நம்ம வெல்ட் பண்ண கேபிள் டியூப் வந்து 2 சைடும் வந்து நம்ம வந்து லீக் செக் பண்ணிக்கலாம். ஸோ ப்ராப்பராக இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு விட்டால் மாதிரி நம்ம விடக்கூடாது. இப்போ பாருங்கள், இப்போது செக்ஷனை வந்து க்ளோஸ் பண்ணுறோம். இப்போது ஏன்னா கேஸ் வந்து வெளியே இருக்குது. இப்போ செக்ஷனை க்ளோஸ் பண்ணிட்டோம். ஆல்ரெடி டிஸ்சார்ஜ் க்ளோஸில் தான் இருக்குது. நம்ம எப்போ போனாலும் அந்த கிளான் நெட் போட்டுட்டு டைட் பண்ணிவிட்டு தான் நம்ம ஸ்பேனர் வந்து ஓப்பன் பண்ணணும். இல்லைன்னா அந்த மவுத் வந்து அடிபட்டுடும். இப்போ பாருங்கள், ஸோ கிளியராக பண்ணியாச்சு. இப்போ கைட்டியாச்சு. இப்போது ரிமூவ் பண்ணிட்டோம். இப்போ வந்து அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கேபிள் டியூப் மூலயமா வைப்ரேஷன் இன்னொரு டைம் ஆகாமல் உராய்வு இல்லாமல் நம்ம வந்து இப்போ பண்ணுறோம். ஸோ இப்போ கேபிள் டியூப் கேபிள் டைப் போட்டுட்டோம் அப்படின்னா டைப் போடும்போது நம்ம வந்து கரெக்டாக 3 டைப்பு இல்லை 4 டைப் பண்ணலாம். ஸோ டைப் வேஸ்ட் பண்ணுறது பிரச்சனை இல்லை. நம்ம வந்து அந்த ரவுண்டிங் வந்து கரெக்டாக அதில் கனெக்டிவிட்டியில் இருக்கும். இப்போ பாருங்கள், டைப் ஃபினிஷ் பண்ணியாச்சு. இப்போ இதுக்கு மேலே நம்ம இன்ஸ்டலேஷன் பண்ணிடலாம். ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து கம்பெனி வந்து நம்மளுக்கு கொடுக்கும்பொழுது பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் இன்ஸ்டலேஷனில் இருக்கும். அதை நம்ம ஹீட் பண்ணுறதுனால அது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் உருகிடும். ஸோ இப்போ வந்து நம்ம அதுக்கு மேலே இன்ஸ்டலேட் பண்ணுறது ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா இந்த இடத்துல ஒரு சூப்பர் ஃபாஸ்ட் ஆகுது, கூலிங் வந்து நல்லா இருக்குன்னா நம்ம வந்து ஸோ இது மாதிரி பண்ணணும். நிறைய பேர் வந்து பண்ணுறதில்ல. பட் இருந்தாலும் இது பண்ணால் இன்னும் பர்ஃபார்மன்ஸ் நல்லாயிருக்கும். ஸோ எங்கிட்ட இருக்கிற மெட்டீரியல் வச்சு தான் நான் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இதுக்கு தனியாக பேட் மாதிரி இருக்கும். அது வாங்கி வந்து போட்டால் மட்டும்தான் நம்மளுக்கு வந்து பக்காவாக இருக்கும். ஸோ இது ஒரு 50% எனக்கு ஒரு சந்தோஷம் இது பண்ணுறதுனால. இது கஸ்டமர்கிட்டலாம் நம்ம சொல்ல வேண்டியதில்லை. ஏன்னா நம்ம வந்து நம்மளுடைய ஒப்பீனியன் வந்து நம்ம அவுட்டோரில் நம்ம செஞ்சிட்ருக்கோம் அது. ஸோ இது கம்ப்ரஸர் எடுத்தது. ஸோ கம்ப்ரஸர் வந்து எடுத்து வந்து கைட்டி இருந்தது. நானே இப்போ தான் பார்த்தேன் நான். ஏன்னா நம்ம இன்டோர் மட்டும்தான் இது கைட்டி இருந்தோம். ஸோ இப்போ ப்ராப்பராக வந்து எடுத்து வந்து கம்ப்ரஸர் டு போர்டுக்கு வந்துடுச்சு. இப்போ எடுத்து பாருங்கள், 2 எடுத்து வந்திருக்கு. ஒன்று வந்து கம்ப்ரஸர் எடுத்து, இன்னொன்று வந்து ஃபேன் மோட்டர் எடுத்தது. இப்போ நம்ம இன்டோர்லேருந்து ஒரு எடுத்து வரும் பாருங்கள். மொத்தம் 3 எடுத்து வந்து இதில் கனெக்ட் ஆகும் வந்து. ஸோ இப்போ ப்ராப்பராக வந்து வாஷ் பண்ணியாச்சு. இப்போது பாருங்கள், டஃப்லான் புதுசு எப்போவுமே போடும், உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இது செகண்ட் டைம் வேக்கம். இது நிறைய பேருக்கு என்னடா ஒரு டைம் வேக்கம் செகண்ட் டைம் வேக்கம்னு சொல்லுவோம். ஃபஸ்ட்டு போட்டது அவுட்டோர் வேக்கம் தனியாக போட்டோம். இப்போ செகண்ட் டைம் வந்து பார்த்திங்கன்னா இன்டோர் கனெக்ட் பண்ணியிருக்கோம். இப்போ இன்டோர் பைப்பும் உள்ளே இருக்க இன்டோருக்கும் நம்ம வேக்கம் போடுறோம். ஸோ பாருங்கள், இப்போது கவனமாக பாருங்கள். இப்போது செகண்ட் டைம் வந்து பாருங்கள், சக்ஷன் டிஸ்சார்ஜ் வந்து க்ளோஸ் பண்ணியிருக்கோம். ஆனால் உள்ளே பாருங்கள்,
நான் பென்சில் வச்சு காட்டுவோம் பாருங்கள். ஸோ அது க்ளோஸில் இருக்குது. சரிங்களா? இப்போது அவுடோர் யூனிட் வந்து க்ளோஸில் இருக்குது. இப்போ இண்டோருக்கு டேரெக்டாக கனெக்ட் ஆகிட்டு இருக்குது பாருங்கள். நம்மளுடைய சார்ஜிங் ஹோஸ் வந்து இப்போ இண்டோர் வந்து ஃபுல்லாக வேக்கம் ஆகிட்டுருக்கு. ஸோ வேக்கம் ஆகிடுச்சு. இப்போ பாருங்கள் எலக்ட்ரிக்கல்லாம் கழட்டி விட்டுருக்குன்னு சொன்னால் பார்த்தீங்களா, சேஃப்டியாக. ஸோ இப்போ தான் பாருங்கள் அது இண்டோர் வந்து கேரியர் இண்டோர், இது ஆக்ட்ரா. இது இப்போது ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடி கிலோமீட்டர் போட்டுடலாம். ஸோ எப்போவுமே நான் கிலோமீட்டர் யூஸ் பண்ணிகிட்ருப்பேன். ஸோ பாருங்கள் இப்போது இண்டோர் வந்து ஆன் பண்ணலாம். ஸோ இப்போது இண்டோர் கனெக்ட் ஆகிடுச்சு. இப்போ இண்டோர் ஓடிட்டுருக்கு. இப்போது 3 மினிட்ஸில் ஆன் ஆகிடுச்சு பாருங்கள். இது பேசிக்காக 3.5 ஆம்ஸ் 3.7 ஆம்ஸ் வந்து எடுக்க ஆரம்பிச்சிடுச்சு. இப்போது நம்மளுக்கு அவுடோர் மேலே ஓடிட்டுருக்கு. ஸோ 22, 23 வந்து டெம்பரேச்சர் வைக்கலாம். பாருங்கள் பேசிக்காக வந்து கேஸ் இருக்கிறதுனால நம்மளுக்கு ஐஸ் ஃபார்மேஷன் வந்துருக்கு. கரெக்டாக இப்போது 25 இருக்குது. இப்போது பர்ஃபெக்ஷன் ஆகிடுச்சு. 55 to 60 இருக்குது. டிஸ்சார்ஜ் செக்ஷன் ரெண்டுமே நல்லா இருக்குது. ஃபேன் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வாஷ் பண்ணாதனால் நம்மளுக்கு வந்து ஃப்ளோ நல்லா இருக்குது. இப்போது சார்ஜிங் நெட்டை இது பண்ணிவிட்டு அதேமாதிரி கிளான் நெட்டு மேலே ரெண்டுமே டைட் பண்ணிடுறோம். ஸோ அந்த வால்வுடைய மொத்தம் 4 ஸ்க்ரூ இருக்குது. அதையும் நம்ம டைட் வச்சிடலாம். ஏன்னா இது கீழே கனெக்ஷன் போகிறதுனால காற்றுல நம்மளுக்கு செக்ஷன் டிஸ்சார்ஜ் ஆடினா கூட நம்மளுக்கு டைட்னஸாக இருக்கணும். ஸோ இப்போ பாருங்கள் 2 மரம் ஏறி இருக்குது இப்போ ஃபுல்லாகவே. ஸோ இப்போ கிளியராக இருக்குது. அவுட்டோர் இப்போது வாஷ் பண்ணதுனால இப்போ நம்மளுக்கு தெளிவாக தெரியுது. அப்படி இன்ஸ்டலேஷனும் பண்ணிடுறோம் பைப் வந்து. ஸோ டெக்னிக்கல் கோபிஜி பார்த்துட்டு இருக்கீங்க. இப்போ ஓடிட்டுருக்கு. இப்போது 23 டெம்பரேச்சரில் வச்சுட்டு நம்ம வந்து ரன் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இது வந்து ஆஃபீஸ்ன்றதுனால மோஸ்ட்லி 8 hours ரன்னிங்கில் இருக்கும். லாஸ்ட்டு விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி தான் நம்ம இந்த இது பண்ணோம். ஸோ அவருக்கு ஒரு வாழ்த்துக்கள் சொல்லிடலாம். ஸோ டெக்னிக்கல் கோபிஜி புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ ஒவ்வொன்றும் வந்து உங்களுக்கு வந்து ரீச் ஆகும். ஸோ உங்களுடைய ஒப்பீனியன் கமெண்ட் எதுவாக இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் இது பண்ணுங்கள். நான் ட்ரை பண்ணுறேன் உங்களுக்காக வீடியோ போடுறதுக்கு. ரொம்ப சேஃப்டியாக ஒர்க் பண்ணுங்கள். ஏன்னா ஃபஸ்ட்டு சேஃப்டியாக ஒர்க் பண்ணணும். எலக்ட்ரிக்கல் வித் மெக்கானிசம்ன்றதுனால ரொம்ப கேர்ஃபுல்லாக ஒர்க் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் ஆல்.